ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மினி சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டான தேங்காய் லட்டு எப்படி பண்ணுறதுங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட பண்ணி கொடுக்கலாம். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ். ரொம்ப ஈஸியாக இதை ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிக்கலாம். இதை எப்படி ஈஸியாக பண்ணலாங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. அதுக்காக நான் ஒரு முழு தேங்காயை எடுத்து பேக் சைடு இருக்கிற அந்த ப்ரௌன் கலர் தோல்களையெல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு ஒயிட் கலராக உள்ள தேங்காய் பற்களை மட்டும் இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி தேங்காயோட பின்பக்க பகுதியில் உள்ள அந்த ப்ரௌன் கலர் தோலையெல்லாம் நீக்கிட்டு இந்த வெள்ளை பகுதி தேங்காய் பற்களை மட்டும் வச்சு நம்ம தேங்காய் லட்டு செய்யும்போது தேங்காய் லட்டு பார்க்குறதுக்கும் ரொம்பவே அழகாக இருக்கும். இதை இப்போ மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ பாருங்கள், மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் தேங்காய் லட்டு நமக்கு ரொம்பவே நல்லா வரும். இப்பொழுதுக்கு இதை தனியாக எடுத்து வச்சுக்குவோம். அடுத்ததாக அடுப்பில் ஒரு தவா எடுத்து வச்சு அதில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க தேங்காயை இதில் சேர்த்துக்கலாம். தவாவில் சேர்த்துருக்க இந்த தேங்காயை அடுப்பை மிதமான தீயிலே வச்சு நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி நம்ம தேங்காயை வறுத்துட்டு சேர்க்கறதுனால தேங்காய் லட்டு நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஒரு நல்ல வாசனையோடு இருக்கும். இதில் தேங்காய் மட்டுமே அதிகமாக சேர்க்கறதுனால குழந்தைங்களுக்கு நீங்கள் இதை ஈவினிங் ஸ்நாக்ஸாக அடிக்கடி கூட செஞ்சு கொடுக்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஃப்ரெஷ்ஷான தேங்காயாக சேர்த்துருந்ததுனால அதில் உள்ள ஈரப்பதம் இருந்துகிட்டே இருந்துச்சு. மிதமான தீயிலே வச்சு தேங்காயை இந்த மாதிரி நம்ம கலந்து விட்டு வறுத்துக்கிட்டே இருந்ததுனால தேங்காயும் நல்லாவே வறுபட்டு அதில் உள்ள ஈரத்தன்மையெல்லாம் நல்லா குறைஞ்சி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு தேங்காய் வறுபட்டு வந்தாலே போதும். நல்லா காய்ச்சி ஆற வச்ச பாலை இந்த சமயத்தில் தேங்காய் கூட சேர்ந்து கலந்து விட்டுக்குவோம். ஒரு தேங்காய் ஃபுல்லாக எடுத்ததுக்கு மொத்தமாக நான் 50 ml அளவுக்கு தான் பால் சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு பால் சேர்த்தாலே போதும். பாலெல்லாம் நமக்கு ரொம்ப தேவைப்படாது. இப்போ நம்ம சேர்த்துருக்க பாலோட ஈரப்பதம் எல்லாத்தையும் தேங்காய் நல்லா உறிஞ்சிரும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். மிதமான தீயிலே வச்சு இந்த மாதிரி நம்ம தேங்காயை கலந்து விட்டுட்டே இருக்கவும். பாருங்கள், சேர்த்துருக்க பால் எல்லாத்தையும் தேங்காயை நல்லா உறிஞ்சிருச்சு. இந்த சமயத்தில் இதுக்கு தேவையான சுகர் சேர்த்துக்கலாம். நான் 1/4 கப் அளவுக்கு மட்டும்தான் சுகர் சேர்த்துருக்கேன். தேங்காயில் ஏற்கனவே இனிப்பு தன்மை இருக்குங்கிறதுனால நான் குறைவாக தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் இனிப்பு அதிகமாக சாப்பிடக்கூடியவங்கன்னா உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அடுப்பை மிதமான தீயிலே வச்சு நம்ம சேர்த்துருக்க இந்த சுகர் கரையிறதுக்கு எப்படியும் 2-3 நிமிஷம் ஆகும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், சுகரும் ஓரளவு நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் ஒரு 2 ஏலக்காயை நல்லா தட்டிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கங்க. உங்ககிட்ட ஏலக்காய் பவுட்ரு இருந்தால் கூட சேர்த்துக்கங்க. ஏலக்காய் வாசம் பிடிக்காதவங்க இதை ஸ்கிப் பண்ணிடுங்க. மிதமான தீயிலே வச்சு இந்த மாதிரி நம்ம தேங்காயை கலந்து விட்டுட்டே இருக்கிறதுனால நம்ம சேர்த்துருக்க பால், அப்புறம் சுகர், தேங்காயில் உள்ள அந்த ஈரப்பதம் எல்லாமே நல்லா வற்றி வந்துடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு நல்ல கன்சிஸ்டன்சி வந்தாலே போதும். இதில் இப்போ ஒரு 15 முந்திரி பருப்புக்கிட்ட எடுத்து நான் சின்னதாக உடைச்சிட்டு இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். முந்திரி பருப்பு எதுக்காக சேர்க்குறோன்னா, தேங்காய் லட்டு நம்ம வாயில் வச்சு சாப்பிடும்போது இடையில இந்த முந்திரி பருப்பு கடிபடும் போது நமக்கு சாப்பிட்றதுக்கு தேங்காய் லட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். முந்திரி பருப்பு சேர்க்கணுங்கிறது கம்பல்சரியெல்லாம் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா முந்திரி பருப்பை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. மிதமான தீயிலே வச்சு இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷம் நம்ம சேர்த்துருக்க முந்திரி பருப்பையும் தேங்காய் கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு லாஸ்ட்டாக கொஞ்சம் நெய் சேர்த்துக்குங்க. தேங்காய் லட்டு சாப்பிடும்போது நல்ல வாசனையோடு இருக்குங்கிறதுக்காண்டி தான் நான் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்க்குறேன். சேர்த்துருக்க நெய்யை நல்லா தேங்காய் கூட சேர்த்து ஒரு 2 நிமிஷம் அப்படியே மிதமான தீயில் வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுக்குங்க. மிதமான தீயிலே வச்சு நம்ம நல்லா வறுத்து விட்டுட்டோம். இப்போ எல்லாமே ஓரளவு நல்லா வறுபட்டு வந்துருச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்தாலே போதும். நம்ம கையில் பிடிச்சி லட்டு பிடிக்கிற அளவுக்கு பதத்தில் இருந்தால் போதும். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்புலேருந்து இறக்கி நம்ம தனியாக வச்சிட்டோம். ஆனாலும் இது ரொம்ப சூடாக இருக்குது. கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்த பின்னாடி நம்ம இதை லட்டு பிடிச்சி வச்சுக்குவோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 5-7 நிமிஷம் ஆச்சு. சூடு ஓரளவு நல்லா குறைஞ்சிருச்சு. கையில் பிடிச்சி உருண்டை பிடிக்கிற அளவுக்கு சூடு தான் இருக்குது. அதனால் இப்போ இதை நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்குவோம். இந்த அளவுக்கு தேங்காய் பூவை நம்ம எடுத்துகிட்டு ஒரு உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்குவோம். அதில் நல்லா முந்திரி பருப்பெல்லாம் சேர்ந்து வரும்போது நமக்கு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். பாருங்கள், நம்ம பிடிச்சிருக்க தேங்காய் லட்டு சூப்பராக ரவுண்டாக வந்திருக்கு. இதே அளவில் தான் நான் எல்லா தேங்காய் லட்டுமே பிடிச்சி எடுத்துக்க போகிறேன்.
அடுத்தும் ஒரு தேங்காய் லட்டு நான் உங்களுக்கு பிடிச்சி காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள் இதுவும் ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி அடுத்தடுத்து இருக்கிற தேங்காய் லட்டையும் நான் பிடிச்சி எடுத்துக்க போகிறேன். இப்போ நான் டெசிகேட்டட் கோகோனட் பவுடர் தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தேங்காய் லட்டு எல்லாத்தையும் ஒரு கோட்டிங் இந்த மாதிரி லைட்டாக கொடுத்துட்டு எடுத்து வச்சுப்போம். இதே மாதிரியே அடுத்தடுத்து இருக்கிற எல்லா உருண்டைகளையும் நான் டெசிகேட்டட் கோகோனட்டில் நல்லா ஒரு கோட்டிங் கொடுத்து எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ எல்லா தேங்காய் லட்டையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம். ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு டேஸ்ட்லேயும் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாகவும் வந்திருக்கு. இதில் நம்ம எண்ணெயோ இல்லை அதிகமான நெய்யோ எதுவுமே சேர்க்கலை. அதனால் இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதிகமாக தேங்காய் மட்டும்தான் சேர்த்துருக்கோம். இதை குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்கிறதுனால அடிக்கடி குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக பண்ணி கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறந்துடாமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி நம்ம மினி சமையல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை மறந்துடாமல் தட்டிடுங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய். இந்த நாள் இனிய நாளாக மாறட்டும்.